Hi my dear cuties and friends, welcome to Sana Corner. இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ தீபாவளி வரப்போது நாங்கள் வந்து நிறைய பட்டாசு வந்து ஒரு 2 பாக்ஸ்க்கு வாங்கியிருக்கோம். சிவகாசிலேருந்து டேரெக்டாக ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ அது வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஓப்பன் பண்ணி அதில் என்னென்னலாம் இருக்குது. நான் ஆர்டர் பண்ணும்போது பார்க்கவே இல்லை. பாப்பாவும் அவங்க அப்பாவும் தான் ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வீடியோ வந்து ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். அப்புறம் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பட்டாசுலாம் அது எப்படி வெடிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம். வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதுதான் இது வந்து இதுல ஃபர்ஸ்ட் என்னலாம் இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு அப்புறமா அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணலாம். தள்ளி வைடா பாப்பா. ஓகே, ஃபர்ஸ்ட் இது என்னது? இது நார்மல் சங்கு சக்கரமா? ஓகே, ஓபன் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சிடலாம். இது சங்கு சக்கரம், இது எடுத்து வச்சிரு. இதுவும் ஸ்பின்னர் தான். இதெல்லாமே குட்டி குட்டி கம்பி மத்தாப்பு. எது டிஃப்ரெண்டா இருக்கோ அதை வந்து அவங்க கிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் ட்ரை கலர் மேல போய் வெடிக்கிற ட்ரை கலர். சாரி, இது வந்து என்னது? புஷ்வானத்துக்கு என்னடா பேரு இங்கிலீஷ்ல? ஃப்ளவர் பாட் வந்து இது மேல போய் கலர் கலரா வெடிக்கிற மாதிரி இது ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஓகே, இது ஜீஸ் இதெல்லாம் வச்சு இதெல்லாம் நார்மலா நீங்க பாக்குறது தான், எப்பவும் பாக்குறது தான். வித்தியாசமா என்ன இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம். இது என்னது? இது ஸ்பார்க்லர்ஸ். ஓகே, இதுவும் நார்மல் தான், பட் கிரீன் கலரா வரும் கம்பி மத்தாப்பு. ஓகே, இதுல வந்து ஒரு 3 பாக்ஸ் போட்டுருக்காங்க. இங்க கூட இருக்கு. ஓகே, இது எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்கர்ஸ். இது நார்மல் தான். இது கிட்கேட், இது புஷ்வானம். இது வந்து என்னது? இது ஸ்பார்க்கர்ஸ். ஓகே, இதெல்லாம் கலர் ஷார்ட்ஸ். 7 ஷார்ட்ஸ். ஓகே, இது வந்து நாளைக்கு ஓபன் பண்ணலாம். இது 7 ஷார்ட்ஸ் மேல போய் வெடிக்கிற 7 ஷார்ட்ஸ். ஓகே, அடுத்து இது என்ன? சங்கு சக்கரமா? எங்க இல்ல அப்படின்னா நினைக்கிறேன். போட்டுருக்கு. சரி, போட்டோ ஃபிளாஷ். இதுதான் கொஞ்சம் இப்ப இன்னைக்கு வந்து இந்த வருஷம் வந்திருக்க புதுசு போட்டோ ஃபிளாஷ். இது வந்து எப்படி வெடிக்கும்டா? அப்படியே பச்சக் பச்சக்குன்னு வெடிக்கும். கேமரா வந்து கிளிக் ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சவுண்ட்ல வெடிக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால இது எப்படி வெடிக்குதுன்னு நம்ம நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். 15 to 20 times ஃபிளாஷ் ஆகும். 15 to 20 டைம்ஸா? ஓகே, இது வந்து நார்மல் சக்கரா. ஏன் இது நிறைய ஆர்டர் போட்டிருக்கீங்க? கிரீன் ஸ்பார்க்கிள்ஸ் தெரியலையே என்ன போட்ட. இது டபுள் ஸ்ட்ராங் மேல போய் வெடிக்கிறது. இது எவ்வளவு ஷார்ட்ஸ்ன்னு தெரியல போட்டிருக்கேன். இங்க நார்மலா மேல போய் வெடிக்கிறது. இது சக்ரா டிலக்ஸ். இது நார்மல் தான். நார்மல். இது ஸ்பின்னர். எல்லாமே நார்மலா தான் இருக்கு. என்ன வேற? இது நீளமான கம்பி மத்தாப்பு. இங்க வந்து சகானா விட குட்டீஸ் வந்து சின்ன பிள்ளைங்க ஜாஸ்தி. அதனால நிறைய கம்பி மத்தாப்பு சங்கு சக்கரம்லாம் நிறைய கொஞ்சம் ஆர்டர் பண்ணிட்டாங்க. இது என்னது? இது வந்து நீ எக்ஸ்பிளைன் பண்ணிரு. நார்மல் இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன். நார்மல் புஷ்வானம் தான். கொஞ்சம் நீளமா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு. கேன் ஷேப்ல வருது. என்னது? கேன் ஷேப்ல வருதா? கேன் ஷேப்ல வர புஷ்வானம். ஓகே, இதுவும் அதேதான். குர்குரே புஷ்வானம் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல வரும். இது வந்து கொஞ்சம் கேன் ஷேப்ல வருது. நீளமான ரோலர் மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, எலக்ட்ரிக் ஸ்பார்க்கர். இதுவும் அப்படிதான். 15 சென்டிமீட்டர். ஓகே, அந்த அளவுக்கு 15 சென்டிமீட்டர் லென்த்ல இருக்கிற கம்பி மத்தாப்பு தான் இது. இதுவும் அதேதான். 15 சென்டிமீட்டர் நல்லா லென்த்தியா இருக்கிற ஒரு கம்பி மத்தாப்பு. ஓகே, இது சாதாரணதான். இது 2. இது வந்து இது என்னடா? 1000 வாலா. இது வந்து 1000 வாலா. இதோட ரேட்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா இங்க லோக்கல்ல நீங்க கடையில வாங்குறத விட சிவகாசியில டைரக்டா ஆர்டர் பண்ணனால கம்மியா தான் இருக்கும். இது 100 வாலா. ஓகே, 100 வாலா 1000 வாலா. சாரி 1000 வாலா. இது வந்து பெரிய பாக்ஸா இருக்கும் போதே நான் படிக்கிறது வந்து தப்பா படிச்சேன். இது ஒரு 1000 वाला लक्ष्मी वेडिया लक्ष्मी वेडिया चलो
இது என்ன டான்சிங் பீகாக் அப்படினா என்ன பண்ணனும் தெரியலையே இது கொஞ்சம் புதுசா இருக்கு ஃபயர் பாக்ஸ் இப்ப காசி இது மட்டும் ஓபன் பண்ணுவோமா இது ஃபயர் ஹியர் இங்கே ஃபயர்னு சொல்லுது இல்ல திறக்க முடியுமா இருடா திறக்க என்னன்னே தெரியாம எப்படி ஆர்டர் பண்ண நீ இல்ல அப்ப புதுசா ஓகே அடுத்து சில்வர் ஸ்டார் இதுவும் மேல போய் வெடிக்கிறது தான் நிறைய ஷாட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் அப்படியா ஓகே இதெல்லாமே வந்து நம்ம லட்சுமி வெடி அந்த மாதிரி சின்ன சின்ன வெடி விநாயகர் வெடி படம் போட்டிருக்கு அதான் நான் சொல்லிட்டேன் இதுதான் யானை வெடி இது யானை இதெல்லாமே சின்ன சின்னதுதான் இங்க வச்சிரு ஜங்கா இது என்னது இதுதான் கொஞ்சம் பெரிய பாக்ஸா இருக்கு செவன் ஷார்ட்ஸ் இதுல எத்தனை பீஸ் இருக்கும் உள்ளுக்குள்ள ஒரே ஒரு பீஸ் தான் ஒண்ணுதானா இது வச்சா மேல போய் 7 டைம் வெடிக்குமா ஆமா ஓகே இது 30 ஷாட்ஸ் இது வந்து 30 ஷாட்ஸ் என்ன போட்டிருக்கு ஜாகுவார் 30 ஷாட்னு போட்டிருக்கு இதெல்லாம் வந்து நான் ஓபன் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளவு பெருசு இருக்கும் எப்படி வெடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பட் நைட் டைம்ல ஓபன் பண்ணனா எப்படி வீடியோ எடுக்குன்னு தெரியல பட் ஓபன் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிறேன் உள்ள எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓகே இப்போ ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து ஓபன் பண்ணலாம் அது பாக்ஸ் இதையும் ஓபன் பண்ணிடலாமா பாப்பா நீ இது எதையுமே தீபாவளி வரைக்கும் வெடிக்கலாம் கூடாது சின்ன தீபாவளிக்கு அதான் சின்ன தீபாவளி தீபாவளி காட்டுனா சின்ன மிச்சம் இருந்தா இல்ல அதுதான் தீபாவளிக்கு முன்னாடி சின்ன தீபாவளி யார் சொல்லி கொடுத்தாங்க சின்ன தீபாவளி பெரிய தீபாவளி என்னடா வெங்கடாச்சலம் இவ்வளவு பெருசா இருக்காரு 100 வளாவா ஆமா இது கண்டினியூஸா வெடிக்கிறதா சிங்கிளா கண்டினியூஸா இது சூப்பரா இருக்குல்ல நீ வடிப்பியா நீ நான் 1000 வராதே வெடிச்சேன் இது காமிக்கலாம் 2 வாங்கிருக்கோம் சோ இது வந்து வெடிக்கும் போது கண்டிப்பா காமிக்கலாம் எவ்வளவு சாட்டை இது வந்து சாட்டையா இதுவா ஓகே இதெல்லாமே வந்து சாட்டை இது 4 பாக்ஸஸ் இருக்கு ஓகே 4 பாக்ஸஸ் சாட்டை இது வந்து சக்ரா ரோல் கேப்ஸ் இது வந்து குட்டீஸ்ங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோல் கேப்ஸ் நான் இதை எடுத்துக்கிறேன் இப்ப எதுவுமே கிடையாது நாளைக்கு தான் அம்மா இது வெடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல சரி இது என்னது இதுவும் வந்து புஷ்வானம் தான் ஆனா இது வந்து லைக் என்னடா வேற மாதிரி இருக்குது அப்படிதான் இது போன வருஷமும் வாங்கினோம்ல ஞாபகம் இல்ல இது வந்து அப்படியே இது என்னன்னா ட்ரையாங்கிள் 3D ஷேப்டு இங்க வந்து பத்த வச்ச போதுமா ஆமா இந்த இடத்துல பத்த வச்சா புஷ்னு வரும் ஓகே வச்சிருங்க இது பிக் ஃப்ளவர் பாட் இது ஓபன் பண்ணலாம் நோ எல்லாம் சீரிது இது என்னது இதுவும் வால்கனோ செமையா இருக்கு இதுவும் இந்த வருஷம் நாங்க புதுசா வாங்கியிருக்கோம் இது என்னன்னு எனக்கு தெரியாது இங்க பத்த வைக்கணும்டா இங்க போட்டுருக்கு பாரு இங்க பக்கத்துல வச்சேன்னா இந்த மாதிரி வரும் இதுவும் புஷ்வானம் தான் பட் வந்து கொஞ்சம் வேல்கனோ மாதிரி போட்டிருக்காங்க பெரிய சைஸ் புஷ்வானம் ரொம்ப பெரிய சைஸ் ஓகே வச்சு சைரன் வாங்க என்ன ஓபன் அந்த பக்கம் வைடா என்ன ஓபன்ல இருக்கு ஓபன் ஆயிடுச்சு சரியா லாக் பண்ண இது வந்து என்னது சைரன் போட்டுருக்கு அந்த மாதிரி சவுண்ட் வருமா என்னன்னு தெரியல பாக்ஸ் இருக்கு ஆமா சைரன் வருமா சரி இது எடுக்க வேண்டாம் 2 தான் இருக்கு 3 இருக்கு இது என்னது இவ்வளவு வந்து இது பாக்ஸ் லைக் வந்து இப்படி வெச்சு கீழ வைக்கிறது இந்த இது மேல வச்சு பத்த வச்சோம்னா மேல அப்படியே சைரன் எஃபெக்ட்ல மேல போகும் ஓகே சைரன் எஃபெக்ட்ல மேல போகுமான்லாம் தெரியல மேல தான் போகும் இது வச்சா வெடிக்க தானே செய்யும் மேல போய் தானே வெடிக்கும் சரி அது எனக்கு ஓகே இதுல போட்டுரு ஓகே குடுறா அடுத்து இதுவும் அப்படிதான்
அது வளையல பேர் என்ன சால்சா ஆல்ரெடி சால்சா எடுத்தோமா அதே சால்சா தான் இதுவும் வந்து புஸ்வானம். புஸ்வானமே இந்த டைம் கொஞ்சம் வித்தியாசமான மாடல் இருக்கு, பழைய மாடல் இல்லாம. இல்ல முன்னாடில இருந்து இருக்கேமா இருக்குமா, இப்ப வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்திருக்குல்ல. ஓகே, இதுவும் புஸ்வானம் தான், ஸ்பெஷல் புஸ்வானம். இது வந்து ரொம்ப கலர்ஸா வரும்னு நினைக்கிறேன். ஸ்பெஷல் புஸ்வானம். ஓகே, இது என்ன ரிலாக்ஸ், இந்த மேட்ச் பாக்ஸ், கலர் மேட்ச் பாக்ஸ். இது ரெண்டு வாங்கிருக்கோம். அடுத்து இது என்னடா, குரூப் கிரவுண்ட் சக்கராவா? எல்லாமே கிரவுண்ட்ல தானே சக்கரா வைப்போம். கிரவுண்ட் சக்கரா. இது பிக் ஃப்ளவர் பாட். இது வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்லர். இதுவும் சரியா பெருசா இருக்கு. எத்தனை சென்டிமீட்டர்டா? இது பாரு எவ்வளவு பெருசா இருக்கு. அது இது எல்லாம் ஒண்ணுதானா? 30 சென்டிமீட்டருக்கு இதுவும் கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்கோம். ஸோ இது எல்லாமே நல்லா எடுக்க போறோம். ஸோ இது 3 பாக்ஸ் வாங்கிருக்கு. இது என்னது, பாரு அமர்ந்துருச்சு, நிறைய வச்சு மேல. இதுவும் அப்படிதான், கொஞ்சம் லென்த்தியான கம்பி மாதிரி. இதெல்லாம் வந்து நார்மல் ஷார்ட்ஸ். இதெல்லாம் நாகரம் எடுப்பானா? இது கலர் கோட்டி. வாட் இஸ் திஸ் கலர் கோட்டி? ட்ரை கலர் வேற, கலர் கோட்டி வேற. இதோட புஸ்வானம் தானா? என்னடா இத்தனை புஸ்வானமா போட்டுருக்கீங்க? மேல போய் வெடிக்கிற ஷார்ட்ஸ் கம்மியா தான் இருக்கு. போடுவேன். இப்போ 7000 ரூபாய் ஆச்சு, 50 ஆர்டர் போடுறாங்க. இந்த 2 பாக்ஸ் சேர்த்து 7000 கிட்ட வந்துச்சு. ஓகே, இது வந்து கிங் குயின். ஸோ கிங் குயின் 2 பேரும் மேல போய் வெடிக்கிறதா? அது தெரியாது. அவர்தான் போட்டிருக்கு, மேல போய் நிறைய கலர்ஸா வெடிக்கும். அதுவும் ஸ்டார்ஸ். ஓகே, சரியான வெயிட்டா இருக்கு, நல்லா இருக்கும் நினைக்கிறேன் மேல போய் வெடிக்கிறதுக்கு. இது என்னது? 50 டூலக்ஸ். 50 டூலக்ஸ்னா ஒரு இதுல 50 இருக்கா? தனித்தனியா வெடிக்கிறதா இது? இதெல்லாம் சேர்த்து ஒண்ணா? என்னடி இதெல்லாம் சேர்த்து ஒண்ணா? அப்படிதான் போட்டிருக்கு. சரி, வெடிக்கும் போது பாப்போம். அடுத்து 7 ஷார்ட்ஸ். இதுவும் அப்படிதான், மேல போயிட்டு தம்மன்னு ஒரு 7 டைம். போன பாக்ஸ்ல இதேதான் வந்தது. சரி வை. தூக்கவே முடியல. இது என்ன? இதுவும் ஃபிளவர் பாட் தான். ஃபிளவர் பாட் கம்பி மத்தாப்பும் தான் எக்கச்சக்கம் வாங்கிடுவோம். நான் கூட வித்தியாசமா நிறைய வாங்கிருப்பீங்கன்னு நினைச்சேன். பட் ஓகே, எல்லாமே கொஞ்சம் ஸ்டைல் வந்து வித்தியாசமா இருக்கு. இது என்னது? வின்டர் 25 ஷார்ட்ஸ்ல 25 ஷார்ட்ஸ். இது அவ்வளவுதான். இதுதான் லாஸ்ட் பாக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்கலாம். மொத்தமா சேர்த்து எவ்வளவு பிரைஸ் தெரியும்? அவ்வளோ ஆச்சு. 7700 வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு நாள்ல காசு கரியாக போகுது. ஓகே, சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு ஓபன் பண்ணி வெடிச்சு செக் பண்ணலாம் எல்லாமே.